வணக்கம் தோழிகளே. பீன்ஸ் உசிலியை செய்கிறது எப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு தேவையானவை பொடியாக நறுக்கின பீன்ஸ் கொஞ்சம், பொடியாக நறுக்கின வெங்காயம், 2 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, உப்பு தேவை. துவரம்பருப்பை 1 மணி நேரம் ஊற வச்சு கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சிக்கணும். இப்போ அதை ஊற வச்சுருக்கேன். இப்போ கரகரப்பாக அரைச்சிக்கோ. தண்ணி காஞ்சிடுச்சு. இப்போ அதில் பீன்ஸையும் வெங்காயத்தையும் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். பீன்ஸ் இப்போ நல்லா வெந்துடுச்சு. நம்ம இப்போ தாளிச்சிடலாம். அது தாளிக்கிறதுக்கு இது தேவையான அளவுக்கு எண்ணெயை கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ தாளிச்சிடலாம். மிளகாயையும் கிள்ளி போட்டுக்கலாம். கரகரப்பாக அரைச்சிருக்கிற துவரம்பருப்பையும் அதில் போட்டு வதக்கிக்கலாம். அரைச்ச துவரம்பருப்பை இந்த எண்ணெயிலே வதக்கணும். இல்லைன்னா இட்லி பானையில் வேக வச்சு அதை எடுத்து உதுத்து விட்டுக்கலாம். பீன்ஸ் இது மாதிரி எண்ணெயில் உதிரானதும் பருப்பு உதிரானதும் இந்த பீன்ஸ் எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். சுவையான பீன்ஸ் உசிலி இப்போ ரெடி ஆகிடுச்சு. இந்த பீன்ஸ் உசிலி செய்யும்போது இந்த மாதிரி கொஞ்சமாக காய் இருந்ததுன்னா கிள்ளி போடுற காஞ்ச மிளகாயே போகிறோம். பீன்ஸ் அதிகமான அளவில் செய்யணுன்னா வேக வைக்கும் போதே கொஞ்சம் மிளகாத்தூளும் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தாளிக்கும் போது மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். அடுத்தபடி வேறு ஒரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். வணக்கம் தோழிகளே.